வணக்கம் நண்பர்களே, தமிழ் பிளாசம் சேனலில் ஸ்டஃப்டு வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: வெண்டைக்காய் 250 கிராம், அரிசி மாவு 2 டீஸ்பூன், தேங்காய் 2 டீஸ்பூன், வறுக்காத வேர்க்கடலை 2 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், தனியா 1 டீஸ்பூன், ஜீரகம் 1/2 டீஸ்பூன், சாட் மசாலா 1/2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, வரமிளகா 4, பூண்டு ஒரு 5 பல். வெண்டைக்காவை காம்பு நீக்கிட்டு சென்டரில் கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா உள்ளே ஸ்டஃப் பண்ண முடியாது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பெருசாக இருந்ததுன்னா ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காவை இந்த மாதிரி வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வேர்க்கடலை, கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. தனியா இதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ ஜீரகம், வரமிளகா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் போட்டுடலாம். நம்ம கடைசியாக தேங்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த சூட்லேயே நம்ம அரிசி மாவு போட்டு ஒரு கலந்து விட்டுடலாம். இப்போ ஆறின பிறகு நம்ம இதனால் நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. பவுடராக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். பூண்டு, சாட் மசாலா, மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பவுடராக நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்ச பொடியை பிளேட்டில் போட்டுடலாம். இப்போ வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, உள்ளே ஸ்டஃப் பண்ணிடலாம். மேலோட ஸ்டஃப் பண்ணாதீங்க. உள்ளே வரைக்கும் போகிற மாதிரி, இந்த பொடி போகிற மாதிரி ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பொடி உள்ளே இருக்காது. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ணியாச்சு. வறுத்தும் பார்த்திங்களா, அதே வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இப்போ வெண்டைக்காவை போட்டுடலாம். எல்லா வெண்டைக்காவும் அப்படியே வச்சிடலாம். இப்போ கொஞ்ச நேரத்தில் திருப்பி விடுங்க, எல்லா பக்கம் வேகிற மாதிரி. சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா தீஞ்சிடும். பாருங்கள், சுவையான ஸ்டஃப்டு வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.